ஹாய் காய்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேவலுக்கு ரொம்ப சளி இருக்குது. ஸோ அதை எப்படி நம்ம ட்ரீட் பண்ண போகிறோம். இன்றைக்கி டே 1 டே 2 ஒன் டே ட்ரீட்மெண்ட்டில் எப்படி நாளைக்கு சரி பண்ண போகிறது தான் ஒரு சேலஞ்ச் வீடியோவாக நம்ம போட போகிறோம் இந்த நம்ம யூடியூப் சேனலில். நீங்களும் பாருங்கள். இந்த மாதிரி சளி உங்கள் சேவலுக்கு இருந்ததுன்னா என்ன ட்ரீட்மெண்ட்டுன்னு நான் பண்ணேன்னு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உடனுக்கடியாக சொல்கிறேன். பாருங்கள், ஃபுல்லாக சளி பிடிச்சிருக்கு, கண்ணில் தண்ணி வர அளவுக்கு சளி பிடிச்சிருக்கு, மூச்சு விட முடியல, சவுண்டு பார்த்திங்க எப்படி வருதுன்னு சொல்லிட்டு.